Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி கருவாடு பிரியாணி. இதோட டேஸ்ட் ரொம்பவே டிஃபரெண்டா இருக்கும் and இது ரொம்ப ஹெல்தியான ரெசிபியும் கூட. கருவாடுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது என்னன்னு நான் வீடியோல சொல்லிருக்கேன். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், எலுமிச்சை பழச்சாறு 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு, சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். க்ளீன் பண்ணி வச்சிருக்க வஞ்சிர கருவாடு 200 கிராம். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் இல்லைனா பவுல் எடுத்து அதில் 2 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். நெக்ஸ்ட் 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள். தேவையான அளவு உப்பு. கருவாட்டில் நிறைய உப்பு இருக்கும், அதனால உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை எடுத்து நல்லா கோட் பண்ணிடலாம். நம்ம மசாலா ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோன்னா அது எதுவுமே அந்த கருவாடில் ஒட்டாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அது நல்லா ஊறும். இப்போ எல்லாத்துலேயும் நல்லா அது கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வஞ்சிர கருவாடில் முள் இருக்காது, அதனால நம்ம பிரியாணியில் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் நெத்திலி கருவாடு இல்லை வேறு எந்த வெரைட்டி இருந்தாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் நம்ம மசாலா போட்டு வச்சிட்டோம். இது 15 to 30 minutes மேரினேட் ஆகணும். எண்ணெய் 150 ml. மெஷரிங் கப்பில் 3 கப் அளவு அரிசி எடுத்திருக்கோம். இது 600 கிராம் இருக்கும். இப்போ பிரியாணி செய்ய ஒரு பாத்திரம் ஹீட் பண்ணி அதில் 150 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் நல்லெண்ணெயெலாம் வாங்கினீங்கன்னா அது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ்லாம் போடலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் அதில் பிரியாணி இலையும் பட்டையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஏலக்காய், அன்னாச்சி பூ, லவங்கத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் வெடிக்கும், அதனால நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ அது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூடவே பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிக்கோங்க. அது கூட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் அதில் கொஞ்சம் புதினா இலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. புதினா நம்ம சாப்பிட்ற உணவு டைஜஸ்ட் ஆக யூஸ் ஆகுது. உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் புதினா துவையல் மாதிரி கூட எடுத்து அடிக்கடி சாப்பிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கணும். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கேன்சர் வராமல் பாதுகாக்கும். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியா தூள், 1/2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1/2 டீஸ்பூன் சோம்பு தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க கருவாடை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த கருவாடும் நம்ம ஆல்ரெடி அதில் பண்ண மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அதை நல்லா கம்பைன் பண்ணி விட்டுருங்க. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to grey as you fade away.
yeah, I'm about to fade away. Cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay. Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby, have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain. I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away. As you fade away. Like nothing I felt, my mind overwhelmed. I think that I'm broken, but I hope you can't help. I know I'm not perfect, but some days I feel more worthless. Baby, you make me feel nervous. If I still have you, I have purpose. It's all worth it. I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. You're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade even when I've been screwed. Dolls full of pins, pierce my heart straight through. I got issues in my head, I like you in my bed, but you keep me on red. Oh, everything is like a test, I better not text or I'll come off desperate. But if I lay down and I play dead and I stay dead, baby you'll get sick of being the monster out of my head, under my bed, thinking something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead, then will you get bored of killing me? So if I play dead, will you regret everything that you did, that you said? I don't think you understand what you're doing, and my heart's black and blue from the bruising. I feel like when I'm with you I'm losing. I feel like you think that this amusing, sitting there gaslighting and confusing. Was it me? Is it me? Am I deluded? I'm the one who's always sorry, the conclusion, even though I offer all of the solutions. I wish you loved me like I love you, it's stupid. When I'm alone with you I never feel lucid. I wish I wasn't struck by Cupid. I wish when I first saw you I knew this. When I'm with you I feel so useless, I feel diluted, my heart's been wounded.
Silhouettes of you are like a taunt. Never really know just what you want. With you I don't ever feel calm. I can feel the sweat inside my palm. Play with me like cats and a string. You don't understand the pain it brings. You don't ever wanna give me wings. You don't ever wanna set me free. But if I lay down and I play dead and I stay dead, baby you'll get